இருக்கும். ஒரு வாரத்துக்கு அப்படியே நமக்கு அந்த அந்த விதமான பயம், பதட்டம் அப்படியே இருந்துட்டே இருக்கும். 1 மாசத்துக்கு அதோட நினைவுகள் இருந்துட்டே இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது ஃபேட் அப் ஆயி நம்ம வந்து டெய்லி ரொட்டீன செய்ய ஆரம்பிச்சுருவோம். ஹைப்போதாலமோ, பிட்யூட்டரி, அட்ரினலின் ஆக்சிஸ் இது 3மே ஒர்க் அவுட் ஆகுது அப்போ. இதனால சைக்காலஜிக்கலா மட்டும் கிடையாது. உடல் ரீதியாவும் பல பாதிப்புகள் வர்றதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இப்ப நமக்கு ஒரு பாஸ்ட்ல ஒரு ட்ராமா ஏற்பட்டுச்சா, அதுலருந்து மூவ் ஆன் பண்ண முடியலையா? அப்போ இந்த மாரி சொல்யூஷன நம்ம பிராக்டிஸ் பண்ணியே ஆகணும். என்னென்ன சொல்யூஷன்? ஃபர்ஸ்ட்டு மெடிடேஷன் அண்ட் எக்சர்சைஸ். பிசிக்கலா நம்ம பாடிய வந்து எக்சர்சைஸ் பண்ணும்போது, அந்த மசில் மெமரி வந்து அது லாஸ் பண்றதுக்கு நெறைய சான்சஸ் இருக்கு. ஸோ டெய்லியும் நல்ல விதமா எக்சர்சைஸ் பண்றது, இந்த போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர்ல இருந்து வெளிய வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால தான் நெறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஜிம்முக்கு போவாங்க. 2வது விஷயம் மெடிடேஷன். மெடிடேஷன் அப்படின்றது வந்து இந்த ஃபார்ம் ஆஃப் மைண்ட்ஃபுல்லா இருக்கிறது. எப்படி வந்து பிரசன்ட்ல லிவ் பண்றது. பாஸ்ட்லயும் இல்லாம, ஃபியூச்சர்லயும் இல்லாம எப்படி பிரசன்ட்ல இப்போ இந்த டைம்ல நான் நல்லா இருக்கேன்ல, ஹேப்பியா இருக்கேன்ல. ஸோ இத எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது?